இந்த சேனல் முழுக்க பாத்தீங்கன்னா ஃபைட் லவர்ஸ்க்காக கிரியேட் பண்ண ஒரு சேனல். இந்த சேனலை நீங்க ஃபாலோ பண்றது மூலமா பெர்ஃபெக்ட் செல்ஃப் டிஃபென்ஸ் டெக்னிக், சினிமால போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு சினிமாட்டிக் ஸ்டன்ஸ் வீடியோஸ், ஃபர்ஸ்ட் டைம் இன் சவுத் இந்தியா ஒரிஜினல் ஷாவ்லின் குங்ஃபுவோட சிலபஸை தமிழ்ல ரிலீஸ் பண்ண போறோம். அண்ட் மார்ஷல் ஆர்ட்டை பேஸ் பண்ணி வெயிட் லாஸ், உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ண மாதிரி ஆச்சு, அட் த சேம் டைம் ஸ்கில்லை லேர்ன் பண்ண மாதிரி ஆச்சு. எனக்கு கான்ஃபிடன்ஸே இல்லை, ரொம்ப நான் கான்ஃபிடன்ஸ் லெஸ்ஸாக ஃபீல் பண்றேன். அப்புறமா எனக்கு ஒரு குழந்தை இருக்கான், அவன் ரொம்ப கான்ஃபிடன்ஸே இருக்க மாட்டேங்குது, ரொம்ப டல்லாவே இருக்கான்றவங்களுக்கு இதுல அதுக்கேற்ற மாதிரி செல்ஃப் டிஃபென்ஸ், அதுக்கேற்ற மாதிரி மார்ஷல் ஆர்ட்ல வர ட்ரைனிங்ஸ் எல்லாம் நாங்கள் ப்ரொவைட் பண்ண போறோம். அதுவும் இல்லாமல் மார்ஷல் ஆர்ட்ல வர இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸும் நாங்கள் அதில் ஷேர் பண்ண போகிறோம். சார் ஜாக்கி சான், ப்ரூஸ் லீ, ஜெட் லி இவங்களெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி பல பேர் ஸ்டன்ஸ் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு ரெகுலராக இதில் வீடியோஸ் வரும், அட் த சேம் டைம் நாங்கள் கிளாஸஸும் ரன் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு ஃபைட்னாலே ரொம்ப பிடிக்கும், நான் ஃபைட் பார்த்தாலே ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன் அப்படின்னா இந்த சேனல் உங்களுக்காக தான். ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸ் ரெகுலராக வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ரெகுலராக வீடியோஸ் வரணும் அப்படின்னா